ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு தனா ரவி அறுசுவை சமையல். இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது சிக்கன் மண்ணீரல் வறுவல். இது பிகினர்ஸும் பேச்சுலர்ஸும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப குயிக்காக 20 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். 50 ரூபாய் இருந்தால் போதுங்க, இந்த சிக்கன் மண்ணீரலை வாங்கி சமைச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட் அபாரமாக இருக்கும். இதில் மசாலாவோடு சேர்த்து சாதத்தையும் சேர்த்து கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சிக்கன் மண்ணீரல் வறுவலை சமைக்கலாம். சிக்கன் மண்ணீரல் வறுவல் செய்யலாம். அதுக்காக 1/4 கிலோ மண்ணீரல் எடுத்துக்கலாம். நல்லா 4-5 முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் மண்ணீரல் வறுவல் செய்யலாம். அதுக்காக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கடாயில் 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துடலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துடலாம். இதை நல்லா கலக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்த உடனே நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகணும், அது வரையும் நல்லா வதக்கி விடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போயிடுச்சு. ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரும்போது 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் வெறுமிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தீயை சிறுந்தியில் வச்சுட்டு சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா 1 நிமிஷம் வதங்கட்டும். மசாலா சேர்த்துட்டு நல்லா வதங்கியாச்சு. இப்போது மண்ணீரலை சேர்த்துக்கலாம். மண்ணீரலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்கலாம். நல்லா 1 நிமிஷம் மீடியம் தீயில வச்சு கலக்கி விடுங்க. மண்ணீரல் சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கி கொடுங்க. நல்லா பாருங்கள், மண்ணீரல் நல்லா வதங்கி வருது. நல்லா தெருப்பாக வருது பாருங்கள் மண்ணீரல். இப்போது இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். மண்ணீரல் சேர்த்துட்டு நல்லா கொதி வருது. இப்போது 5 நிமிஷம் மூடி வச்சு மீடியம் தீயில வச்சு குக் பண்ணலாம். மண்ணீரல் சேர்த்துட்டு நல்லா கொதி வருது பாருங்கள். நல்லா தண்ணியும் சுண்டி வந்துடுச்சு, மண்ணீரலும் வெந்து வந்துடுச்சு. இது பாருங்கள், கட் பண்ணுவேன். மண்ணீரல் சீக்கிரம் வெந்துடும். 5 நிமிஷம் தான் இது குக்கிங் டைம், சீக்கிரம் வெந்துடும். இது இன்னும் கொஞ்சம் தண்ணி கிரேவி சுண்டட்டும். 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். நல்லா தூவி விட்டுட்டு நல்லா கலக்கி கொடுக்கலாம். மண்ணீரல் நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போது மண்ணீரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் மண்ணீரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது பரிமாறலாம். சூப்பரான டேஸ்ட்டில் மண்ணீரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த சிக்கன் மண்ணீரல் வறுவலை பார்த்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா? நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சிக்கன் மண்ணீரல் வறுவலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனா ரவி அறுசுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.